டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஜாப்காம். இந்த வீடியோவில் ரயில்டெல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு முக்கியமான அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரயில்டெல் என்ன அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ரயில்வேஸ் பக்கத்தில் இருக்கிற ஆப்டிக் ஃபைபர் நெட்ஒர்க்கை ப்ரொவைட் பண்ணதான் அவங்களோட ஒர்க். ஓகே, இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங் ஒரு மினி ரத்னா பப்ளிக் செக்டார் கம்பெனி. இதில் தான் 103 அப்ரெண்டிஸ்ஷிப் பேன் இந்தியா பேசிஸில் கேட்டுருக்காங்க. ஸோ ஃபர்தராக யார் அப்ளை பண்ணலாம், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணும், எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம கிளியராக பார்க்கலாம். இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் ஆக்ட் 1960 படி ஃபாலோ பண்ண போகிறாங்க. எலிஜிபிள் இந்தியன் சிட்டிஸ்னு கேட்டுருக்காங்க. மொத்தமாக 103 வேகன்சிஸ் இருக்குது. இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் டைப் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியர்ஸ் ஆர் டிப்ளமோ இன்ஜினியர், பிஇ பிடெக் பண்ணவங்க, டிப்ளமோ பண்ணவங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸாக நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணியிருந்தாலோ இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஜாப்ல இருந்தாலோ நீங்கள் இதுக்கு நாட் எலிஜிபிள். ஸோ ஃப்ரெஷர்ஸ் எந்த ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் தான். இது கான்ட்ராக்ட் பேசிஸ்க்கு தான், பெர்மனன்ட் கிடையாது. ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா ஃபார் கிராஜுவேட் இன்ஜினியர்ஸ்க்கு 14,000, டிப்ளமோ இன்ஜினியர்ஸ்க்கு 12,000 சொல்லியிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், நெக்ஸ்ட் சிவில் இன்ஜினியரிங், ட்ரிபிள் இ பண்ணுவாங்க. வேறு யாரும் அப்ளை பண்ண முடியாது. என்னென்ன பிளேஸ்மெண்ட்டில் இப்போ வந்து உங்களுக்கு வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னா ஸோ டெல்லி, சண்டிகர், கொல்கத்தா, ராஞ்சி, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை ஆல்சோ ரீஜன் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னா எம்ஹெச்ஆர்டி நாட் ஸ்போர்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்டெப்போட இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஜாப்காமில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்தவரை தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபுல் டைம் ரெகுலர் 4 இயர்ஸ் கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் டிப்ளமோ பண்ணியிருக்கணும். கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் டெக்னாலஜி பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா 3 இயர்ஸ் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் ஆர் டெக்னாலஜி பண்ணியிருக்கணும். எல்லாமே ஏஐசிடி அப்ரூவ்டு காலேஜில் பண்ணியிருக்கணும். 60% மேலே மார்க் எடுத்துருக்கணும். நான் டிபார்ட்மெண்ட் மேலே சொன்ன அதே டிபார்ட்மெண்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18 to 27 இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ரிலாக்ஸேஷன் ஆஸ் பர் த கவர்மெண்ட் நார்ம்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லாஸ்ட் டேட் நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கு 4/4/2022. இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் வேரியஸ் சிட்டிஸில் இருக்கும். பேன் இந்தியா பேசிஸில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற சிம்பிளான ஸ்டெப்ஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ எம்ஹெச்ஆர்டி நாட் போர்ட்டலில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோஸில் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த நம்பரை பேஸ் பண்ணி அவங்க சொல்லிக்கிற டேரெக்டாக இதிலே சொல்லியிருப்பாங்க எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தராக டவுட்ஸ் கமெண்ட்ஸ் தான் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.